ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லூஸ் கனெக்ஷனால் ஒரு பிரேக்கரு, சுவிட்ச் ஆகட்டும், சாக்கெட் ஆகட்டும், இதெல்லாம் வந்து எரிஞ்சு போகுமா? எப்படி எரிஞ்சு போகும்? இந்த மாதிரி சாக்கெட் ஆகட்டும், பிரேக்கர் ஆகட்டும், எப்படி இதெல்லாம் எரியுது? அதுக்குண்டான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலானவங்க கரண்ட் அதிகமாக போனதால் எனக்கு வந்து இந்த பிரேக்கர் எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த லூஸ் கனெக்ஷனால் ஸ்பார்க் அதிகமாக இருக்குது, அதனால் எரிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சரியான விஷயமான்றதை விட டெக்னிக்கலாக சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட்டை நிறைய பேர் தவற விட்டுருவாங்க. எப்படி இந்த பிரேக்கர் ஆகட்டும் பாருங்கள், இந்த பிரேக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எரிஞ்சிருக்கு, அதே மாதிரி இந்த சுவிட்சஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எரிஞ்சிருக்கு. எப்படி இந்த இடம் மட்டும் எரியுது? இந்த கான்டாக்ட் ஆகக்கூடிய இடம் மட்டும் எரியுது. இந்த கான்டாக்ட் ஆகக்கூடிய இடம் எப்படி எரியுதுன்னு கேட்டாவே என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா லூஸ் கனெக்ஷன். சரி, இப்போ இது எப்படி எரியுதுன்றதுக்கு முன்னாடி நமக்கு லா ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அந்த இது தெரிஞ்சாகணும். லா ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், அந்த லா ஆஃப் ரெசிஸ்டன்ஸில் ரெசிஸ்டன்ஸோட ஃபார்முலா ஒன்று இருக்குது. ஆர்ஸ் ஈக்குவல் டு ரோ எல் பை ஏன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, இந்த ஏவும் ரெசிஸ்டன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். அதாவது ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஏரியா வந்து கம்மியாகும், அதாவது ரெசிஸ்டன்ஸ் அதிகமாச்சுன்னா ஏரியா குறைஞ்சிருக்கும். அப்போ நாம வந்து இந்த டெர்மினல் இருக்கு இல்லையா, இந்த டெர்மினலை வந்து நல்லா டைப் பண்ணுவோம். நல்லா டைப் பண்ணி வைக்கும் போது இதனுடைய ரெசிஸ்டன்ஸ், அதாவது எதை வச்சு நீங்கள் டைப் பண்ணுறீங்களோ இதில் இருக்கக்கூடிய டெர்மினல் நம்ம எதை ஒரு லக்கையோ இல்லை ஒயரையோ வச்சு டைப் பண்ணுவோம். இதுக்கு உண்டான இடையே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும், மினிமமாக இருக்கும். இந்த மினிமமாக இருக்கும்போது இங்கே ஏற்படக்கூடிய லாஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது I2R லாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த லாஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இந்த பவர் லாஸால் ஹீட் வந்து கொஞ்சமாக தான் டெவலப் ஆகும், நார்மலாக தான் இருக்கும். இதுவே வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் லூஸ் கனெக்ஷனாக இருக்குது. அப்போ லூஸ் கனெக்ஷன் போது அதனுடைய ஏரியா மாறிட்டு இருக்கும். இந்த டெர்மினலில் அந்த ஒயரோ இல்லை லக்கோ அதோடைய கான்டாக்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கும். குறைஞ்சதால பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். கரண்ட் என்னவோ சேமாக தான் ஒரு லோடுக்கு போய்கிட்டு இருக்கும். ஆனால் இதனுடைய கரண்ட் சேமுன்றதால I2R வந்து மாறி இருக்கும். இப்போ R மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல I2Rன்ற பவர் வந்து லாஸ் ஆகிட்டு இருக்கும். இந்த பவரை என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, இந்த டெர்மினலை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இடமெல்லாம் ஹீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஹீட் பண்ணும்போது என்ன ஆகுது, இங்கே வந்து அதாவது I2Rன்றது ஒரு பவர்ன்றது சொல்லியாச்சு. இது ஒரு வாட்டேஜாக இங்கே கன்சியூம் ஆகிட்டு இருக்கு. இதனால ஒரு ஹீட்டு நல்ல ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கும். இந்த ஹீட் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒயர் ஆகட்டும், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்லீவு எல்லாத்தையும் பர்ன் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் ஆகட்டும், இந்த பிரேக்கர் ஆகட்டும், இன்னும் சாக்கெட்டு, ஏராளமான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேன் ஆகிறதுக்கு இதுதான் காரணம். இந்த தகவலோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.